மக்களே, ரம்ஜான் வந்தாச்சு. எல்லாருமே புர்கா ஷால்லாம் வாங்கணும்னு பார்த்துட்டு இருப்பீங்க. பிரீமியமான ப்ராடக்ட்லாம் ஆஃபர் பிரைஸ்ல தர ஒரு ஸ்பாட் தான் சொல்ல போறேன். அரஃபா அபாயாஸ் புர்காஸ்ல இவ்ளோ டிசைன்ஸ் இவ்ளோ கலர்ஸ் இருக்குமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஹேண்ட் ஒர்க், எம்ப்ராய்டரி, ஸ்டோன் மாடல், ஆலியா கட் பேட்டர்ன், கோட் மாடல், பிரிண்டட், கஃப்தான் எக்கச்சக்க வெரைட்டிஸ் இருக்குங்க. கலர்ஸ்லயுமே லைட் ஷேடு, டார்க் ஷேடு, பேஸ்டல் ஷேட்ஸ் கூட அவைலபிளா இருக்குங்க. இவங்க கிட்ட இருக்கிற ஷால்ஸ் பத்தி சொல்லியே ஆகணும். டாப் பிராண்ட்ஸோட ஷால்ஸ் எல்லாமே இங்க அவைலபிளா இருக்கு. ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கு ரொம்ப ரிச் அண்ட் எலிகென்ட்டா இருந்தது. அஃப்கோர்ஸ் இவங்க கிட்ட ரெகுலர் வேர் ஷால்ஸ்மே அவைலபிளா இருக்கு. இது மாதிரி சூப்பரான இம்போர்ட்டட் ஹேண்ட் பேக்ஸ் எல்லாம் இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஒவ்வொன்றும் பார்க்க அவ்வளோ அட்ராக்டிவா இருந்தது. அது மட்டும் இல்லாம இங்க ஐஃபா பிராண்டோட ஹென்னா ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஹேர் ஹென்னா, பிரைடல் ஹென்னா, யூகலிப்டஸ் ஆயில், டீ ட்ரீ ஆயில், பிரைடல் பிளெண்டர், ஸ்டென்சில்ஸ்மே இருக்குங்க. இந்த ஷாப்ல ரம்ஜானுக்காக ஆஃபர்ஸ்மே கொடுத்துட்டு இருக்காங்க. சிவசக்தி காலனில இருக்க பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் லொகேட் ஆயிருக்கு. சீக்கிரமா இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி ஷாப்பிங் போலான்னு கூப்பிடுங்க. டாடா பை.